ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஊர் சுற்றலாம் சேனல். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, ஊட்டியில் ஒரு சூப்பரான காட்டேஜில் தாங்க ஸ்டே பண்ணியிருக்கோம். இந்த காட்டேஜோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் காட்டேஜ் ஸ்டே ஹில்ஸ். இந்த காட்டேஜ் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்யசாய் நகர் நியர் ஃபன் சிட்டி, குன்னூர் ரோடு, ஊட்டி. நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு நல்ல பிளேஸில் ஸ்டே பண்ணணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காட்டேஜை நம்ம ட்ரை பண்ணலாம். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி புக்கிங் டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸ் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். இந்த காட்டேஜில் நமக்கு ஹோம்மேட் ஃபுட் அவைலபிளாக இருக்குங்க. அண்ட் சேம் டைம் நமக்கு வந்து நைட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக போனீங்க அப்படின்னா கேம்ப் ஃபயர்லாம் அரேஞ்ச் பண்ணி தராங்க. நீங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். அண்ட் இவங்க ப்ரொவைட் பண்ண ரூம்ஸ் ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. நமக்கு டிவியும் அங்கே அவைலபிளாக இருக்குது. அண்டு பாத்ரூம்லலாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஹீட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம ரூமில் எக்ஸ்ட்ரா பெட்ஸ் கேட்டாலே இவங்க அரேஞ்ச் பண்ணி தராங்க. இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு அந்த ரூம்ஸ் எப்படி இருந்ததுங்கிறத காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.